அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சிதன் பாண்டியன் கோமியக்காயில இருந்து. சில பேர் ஓவர் சென்சிட்டிவா இருப்பாங்க. சின்ன விஷயத்தை கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. இது உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, இரண்டுக்குமே இது பொருந்தும். இப்படி சென்சிட்டிவா இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிகுறின்னு பார்த்துட்டோம்னா, சின்ன தூசிப்பட்டா கூட அவங்களுக்கு தும்மல், சளி, மூக்குல நீர் வடிகிறது, கண்ணில் நீர் வடிகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் பார்த்துட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவா இருக்கிறதா காரணம். இந்த மாதிரி தொந்தரவுகளை ஹோமியோபதி மருத்துவ முறையில முறையா கேஸ் டேக்கிங் எடுத்து அவங்களை எளிமையாக சரி பண்ண முடியும். ஆனால் தற்காலிகமாக ஏதாவது ஒரு மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா அர்சனிக் அமிலம் 30 காலையில் மட்டும் வெறும் வயிற்றுல 4 உருண்டைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரின் பரிந்துரைக்கு ஏற்ற மாதிரி எடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு இதில் குறிப்பு நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேற ஏதாவது விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.